புதினா சட்னி செய்யலாங்க. அதுக்கு நான் புதினா கட் பண்ணி எடுத்து கழுவி எடுத்துட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 4-5 பல்லு போட்டுக்கிறேங்க. கடலைப்பருப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நான் புதினா தலையை சேர்த்து இதில் வணக்கினா சூப்பராக இருக்கும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வணங்கின அப்புறம் புதினாவை போட்டு வணங்கினா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நான் 2 கைப்பிடி போட்டுக்கிறேன் புதினா. வணங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் வணக்கிட்டுலாம். புதினா நல்லா வணங்க வேண்டியதில் ஒரு அளவு வணங்கினா போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்சு புளி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சாச்சுங்க. இது தோசை சுட்டுருக்கிற இதுக்கு இந்த சட்னி தோசைக்கு சூப்பராக இருக்கும்.